எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. டெய்லி பாகவதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்வம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம். ஒரு நிமிஷம், ஃபுல்லா இன்னும் மனப்பாடம் மறந்துட்டேன் நான். ஒரு நிமிஷம் ஐ வில் கண்டினியூ. எப்பவுமே ஓபன் பண்ணி வச்சிட்டு சொல்லுவேன். It will take time for me. No. Ma'am, only that is enough, ma'am. Even Namnishta Prabhudas says only that. Okay. First para na Narayanam Namaskrityam naram chaiva narottamam devim saraswatim vyasam tato jayam udirayet. Okay. Devim saraswatim vyasam tato jayam udirayet. Om ajnanatimmirandasya jnananjanaya shalakaya chakshurunmilitam yena तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க, ஸோ தட் த பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்காம இருக்கும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, புஷ்ப மாதாஜி நீங்க மட்டும் அன்மியூட் பண்ணி வாசிக்கணும். யதா காவோ நசி புரோதாஸ் நத்யம் நத்யாம் பத்தாஸ்தமாபிஹி வாக்தந்யாயாம் தந்யாம் நாமபிர் பித்தா வஹந்தி பலிம் ஈஷிது. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா காவோ நசி புரோதாஸ் தந்த்யாம் வந்தாஸ்த தாமபிஹி வாக்தந்யாம் நாமபிர்பத்தா வஹந்தி பலிம் ஈசிதுஹு. யதா எப்படி, காவ பசு, நசி மூக்கினால், பிரேதா கட்டப்பட்டு, தந்தியாம் கயிற்றினால், பத்தா பந்தித்து, ச மேலும், தாமவி கைதுகளால், வாக்தந்தியாம் வேத மந்திரங்களின் வலையில், நாமவி பெயர்களால், பத்தா பந்திக்கப்படுகின்றன, வகந்தி ஏற்கின்றனர், பலீம் கட்டளைகள், ஈசிது பரமபுருஷரால் ஆளப்படுவதற்கு. மொழிபெயர்ப்பு: ஒரு பசு கடிவாளத்தால் கட்டப்படுவதை போலவே மனிதனும் வேத கட்டளைகளால் பிணைக்கப்பட்டு பகவானின் உத்தரவுகளை மதித்து நடக்கும்படி கட்டுப்படுத்தப்படுகிறான். பொருளுரை: மனிதன், மிருகம் மற்றும் பறவை போன்ற ஒவ்வொரு ஜீவனும் தான் சுதந்திரமானவன் என்று நினைக்கிறான். உண்மையில் பகவானின் உறுதியான சட்டங்களில் இருந்து யாரும் விடுபட்டவர் அல்ல. எந்த சூழ்நிலையிலும்
பகவானின் சட்டங்களை மீற முடியாது என்பதால் அவை கடுமையானவையாகும். மனிதன் இயற்றிய சட்டங்களை மீறி தப்பித்துக் கொள்ள முடியும், ஆனால் பகவானின் சட்டங்களை மீற முடியாது. பகவானின் சட்டத்தை சிறிதளவே மீறினாலும் அது பேராபத்தை விளைவித்து விடும். பகவானின் இத்தகைய சட்டங்கள் பொதுவாக மத கோட்பாடுகள் எனப்படுகின்றன. எல்லா இடங்களிலும் மத கோட்பாடுகள் ஒரே மாதிரியாகவே உள்ளன. அவை யாரும் மீற முடியாது. அதுவே பௌதீக வாழ்வின் நிபந்தனையாகும். ஜட உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பந்தப்பட்ட வாழ்வை தாங்களாகவே தேர்வு செய்து பௌதீக இயற்கையின் சட்டங்களில் சிக்கி கொண்டுள்ளனர். பகவானின் சட்டப்படி நடக்க ஒப்புக்கொள்வதே பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழியாகும். ஆனால் மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு பதிலாக அவர்கள் வெவ்வேறு பெயர்களினால் கட்டப்பட்டு விடுகின்றனர். இப்படியாக பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், இந்துக்கள், முகமதியர்கள், இந்தியர்கள், ஐரோப்பியர்கள், அமெரிக்கர்கள், சீனர்கள் போன்ற இன்னும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் இவர்கள் அவரவர் சாஸ்திர விதிகளின் கீழ் பகவானின் சட்டங்களை நிறைவேற்றுகின்றனர். சமய கொள்கைகளை ஒரு நாடு அரைகுறையாக பின்பற்றுகிறது. அதுவே நாட்டின் சட்டமும் ஆகிறது. இறை உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நாடு பிரஜைகள் கடவுளின் சட்டங்களை மீற அனுமதிக்கிறது. ஆனால் நாட்டின் சட்ட திட்டங்களை மதித்து நடக்கும்படி கட்டுப்பாடு விதிக்கிறது. இதன் விளைவு என்னவெனில், குறையுடைய மனிதனின் சட்டங்களை பின்பற்றுவதாலும் கடவுளின் சட்டங்களை மீறுவதாலும் மக்கள் அதிகமாக துன்புறுகின்றனர். பௌதீக உலகில் உள்ள ஒவ்வொருவரும் குறையுடையவர்களே. பௌதீகத்தில் மிகவும் முன்னேறிய மனிதனாலும் கூட குறையற்ற சட்ட திட்டங்களை வகுக்க முடியாது. மாறாக கடவுளின் சட்டங்களில் இத்தகைய குறைபாடுகள் இல்லை. கடவுளின் சட்டங்களை பற்றி தலைவர்களுக்கு கற்பிக்கப்படுமானால் குறிக்கோள் இல்லாத மனிதர்களை கொண்ட தற்காலிகமான சட்டசபைக்கு என்ன அவசியம் இருக்கிறது? மனிதனின் தற்காலிகமான சட்டங்களில் மாற்றங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் பூரண புருஷராகிய பகவானால் இயற்றப்பட்ட சட்டங்கள் பூரணமானவை என்பதால் அவற்றில் மாற்றங்கள் தேவையில்லை. மத கோட்பாடுகள் வாழ்வின் வெவ்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப முக்தியடைந்த பகவானின் பிரதிநிதிகளால் இயற்றப்படுகின்றன. பகவானின் கட்டளைகளை நிறைவேற்றும் பந்தப்பட்ட ஜீவராசிகள் படிப்படியாக பௌதீக வாழ்வின் சிக்கலில் இருந்து விடுபடுகின்றனர். ஜீவராசி பகவானின் நித்திய தொண்டன் என்பதே அவனது உண்மையான சொரூபமாகும். முக்தியடைந்த நிலையில் ஜீவன் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை ஆற்றுகிறான். இதனால் அவன் சில சமயங்களில் பகவானுக்கு சமமான அல்லது அவரையும் மிஞ்சிவிடும் பூரண சுதந்திரம் கொண்ட வாழ்வை அனுபவிக்கிறான். ஆனால் ஜட உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியும் மற்ற ஜீவராசிகளை அடக்கியாள விரும்புகிறான். எனவே இந்த அடக்கியாளும் குணமே பந்தப்பட்ட வாழ்வு நீடிப்பதற்கு காரணமாக உள்ளது. எனவே இந்த பௌதீக உலகில் உள்ள ஜீவராசி தான் பகவானின் நித்திய தொண்டன் என்பதை உணர்ந்து அவ்வுறவை புதுப்பித்துக் கொள்வதன் வாயிலாக பகவானிடம் சரணடையும் வரை அவனது பந்தப்பட்ட வாழ்வு தொடர்கிறது. இதுவே பகவத்கீதையின் இறுதி உபதேசமாகும். உலகில் உள்ள மற்ற எல்லா அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரங்களின் உபதேசமும் இதுவே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல என்ன சாராம்சம் இந்த இதுலனாக்கா, நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஸோ நாம் வேத சாஸ்திரங்கள் படி நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொள்ள வேண்டியது தலையாய கடமை ஆக்சுவலி. ஆனா அதை எல்லா ஜீவராசிகளுமே, எஸ்பெஷலி நாம மனிதனுக்கு ஒவ்வொரு மனிதனும் இந்த ஞானத்தை பெற வேண்டும். ஸோ அவ்வாறு பெறாமல் இருக்கக்கூடிய மனிதன் தான் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை பார்த்தீங்கன்னாக்கா அடக்கி ஆளுதல், அதுக்கப்புறம் பார்ஷியலி, அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சமா அவனுக்கு எது நன்மை பயக்கின்றதோ அப்படிப்பட்ட சாஸ்திர விதிகளை அவன் அனுஷ்டிப்பது. ஸோ அந்த மாதிரி முழுமையாக சாஸ்திர விதிகள் எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கின்றதோ காலத்தின் சூழ்நிலைக்கேற்றவாறு அதை நாம பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி அமைத்து கொண்டு செல்ல வேண்டும். எந்த இடத்துல இந்த சாஸ்திரத்தை நாம உபயோகிக்கணுமோ அந்த இடத்துல அதை நம்ம கண்டிப்பா உபயோகிக்கணும். ஸோ அதனால எல்லா சாஸ்திர விதிகளுமே
மனித வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்காக தான் பகவானால் படைக்கப்பட்டது. சோ அதனுடைய இறுதி இலக்கும் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானை சென்று சேர்வதுதான். சோ அதுல பாத்தீங்கன்னாக்கா அடக்கி ஆளக்கூடிய முறை, அந்த அகங்காரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து தவிர்க்கப்படுவது. ஒரு நிமிஷம். ఒక నిమిషం. ఓకే ఓకే, హ్యాపీ జర్నీ. சரிமா? ஓகே. यदा खावो नसी प्रोदास तन्याम बत्तास्ता तामभिः वाक्तन्याम नामभिर बत्ता वहंदी வலிம் ஈஷிதுஹு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பசு எவ்வாறு நம்ம ஒரு கடிவாளத்துல கட்டி நம்ம வந்து இதுல கொட்டகையில நம்ம வந்து கட்டி வைக்கிறோமோ அதே மாதிரிதான் மனிதனுடைய வாழ்க்கையும் வந்து, அதாவது பாத்தீங்கன்னா மத கோட்பாடுகளாகிய இந்த பகவானுடைய படைப்புல வேதங்களால் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த உத்தரவுகளை எல்லாம் நாம் ஏற்று நடக்க வேண்டிய அந்த கட்டுப்பாட்டுக்குள் தான் நாம் இருக்கின்றோம். இதை நாம வந்து கண்டிப்பாக உணர வேண்டும். சோ இந்த உணருதல் என்பது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்காக தான் சொல்லப்படுவது. சோ இந்த மத கோட்பாடுகளையும் சரி, அதே மாதிரி வேத சாஸ்திரங்களை பின்பற்றுவது என்பது நம்ம வாழ்க்கையில வந்து நன்னிலையில எடுத்துட்டு போக முடியும். நம்ம வாழ்க்கை தரத்தை நாம வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும். மீண்டும் இந்த புவி வாழ்க்கையிலே நாம வந்து பிறக்காம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை வந்து பகவான் நமக்கு வந்து வழி நடத்தி செல்கிறார். நாம் அதை கேட்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனா நம்மளுடைய மனசு இதெல்லாமே தூய்மை அடைகின்றது. சோ இந்த மார்க்கத்தில் நாம செல்லும் பொழுது நம்மளுடைய இறுதி இலக்கே பகவானுடைய திருநாடு என்பதை வந்து பகவான் வந்து நமக்கு வழி நடத்தி செல்கிறார். சோ ஆனா அவ்வாறு நாம செய்ய தவறும் பொழுது, அடுத்தவர்களை நாம் அடக்கி ஆளும் பொழுது, அதே மாதிரி நம்மளுடைய பர்சனல் பெனிஃபிட்டுக்காக சில கோட்பாடுகளை மட்டுமே இன்சிஸ்ட் பண்ணும் பொழுது, அங்கே பாத்தீங்கன்னாக்கா அந்த நாடே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி என்னும் அந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நழுவுகிறது. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்திக்கான முக்கியத்துவம், கடவுளுக்கான முக்கியத்துவம், இது எல்லாவற்றிலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தூர விலகி இருக்கின்றார்கள். அதனால் என்ன நடக்கின்றது? துயரங்கள் தான் வந்து சேருகின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 2019 டிசம்பர் மேல பாத்தீங்கன்னாக்கா கரோனா ஸ்லோவா ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? ஸோ தட் இஸ் த இயர் வி ஹவ் ஸ்டார்டட். எஸ், அந்த காலகட்டங்கள்ல நாமளும் பார்த்தீங்கன்னாக்கா பக்தியை விட நம்மளுடைய டெய்லி வாழ்க்கையினுடைய, அதாவது தேவைகளை வந்து பூர்த்தி செய்வது தான் நம்மளுடைய நோக்கமாக இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப எல்லாமே நம்ம வந்து பக்தி பாதையில நம்ம திரும்பி போயின்னு இருக்கோம் நம்ம வந்து. ஸோ அதனால எப்போ எந்த ஒரு காலகட்டங்களிலுமே அறப்பழக்கங்கள்ல வந்து தவறுகள் வரும் பொழுது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால வந்து நம்ம எப்பொழுதுமே அறப்பழக்கங்களில் நம்மளே நாம ஈடுபடுத்திக் கொள்வதற்கு மனதை நாம வந்து தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எஸ், 43 ஸ்லோகம். யதா கிரீடோ பஸ்கரணாம் சம்போக விகமாவ் அஹ இச்யா கிரீடிது சாயாதாம் ததை வேச்சேஷ்யா நுருணாம். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா கிரீடோ பஸ்கரணாம் சம்யோக விகமாவஹ இச்சயா கிரீடிது ஸ்யாதாம் ததைவேச்சயா நிர்ணாம். யதா அதை போலவே, கிரீட உபஸ்காரணாம் விளையாட்டு பொருட்களை, சம்யோக சேர்த்து, விகமௌ பிரித்து, இக இவ்வுலகில்,
இச்சையா விருப்பத்தால், கிரீடித்து விளையாட்டாக, ஸ்வயதாம் நிகழ்கிறது, ததா அவ்வாறே, ஏவ நிச்சயமாக, ஈச பரமபுருஷர், இச்சையா விருப்பத்தால், நிர்ணாம் மனிதர்களின். மொழிபெயர்ப்பு. விளையாடுபவன் தன் சொந்த விருப்பப்படி விளையாட்டு பொருட்களை அடுக்கி பிறகு கலைத்து விடுகிறான். அவ்வாறே பகவானின் உன்னதமான விருப்பமும் மக்களை இணைத்து பிறகு பிரித்து விடுகிறது. பொருளுரை. இப்போதுள்ள நம் குறிப்பிட்ட நிலை கடந்த காலத்தில் நாம் செய்த செயல்களுக்கேற்ப பகவானின் விருப்பப்படி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கீதை 13.23 கூறுவது போல், பரமபுருஷி எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். எனவே நம் வாழ்நாளில் நாம் செய்யும் செயல்களை பற்றிய அனைத்தையும் அவர் அறிவார். நம்மை ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைப்பதன் மூலமாக நம் செயல்களுக்கான பலன்களை அவர் அளிக்கிறார். ஒரு செல்வந்தனின் மகன் செல்வச் சிறப்புடன் பிறக்கிறான். ஆனால் செல்வந்தனின் மகன் இச்சூழ்நிலையில் பிறக்கும் தகுதியை பெற்றிருந்தான் என்பதால் பகவானின் விருப்பப்படி அவன் அங்கு வைக்கப்பட்டான். மேலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை அங்கிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலை வரும்பொழுது தந்தையும் மகனும் பிரிய விரும்பாத போதிலும் பரமனின் விருப்பப்படி அவர்கள் பிரிக்கப்பட்டு விடுகின்றனர். ஏழைகளின் விஷயத்திலும் இப்படித்தான் நடக்கிறது. ஒருவன் செல்வந்தனாக அல்லது ஏழையாக இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் இணைவதும் பிறகு பிரிவதும் அவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. விளையாட்டு பொருட்களை அடுக்கி விளையாடுபவனின் உதாரணத்தை தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. நம் சொந்த செயல்களின் பிரதிபலன்களை அளிக்க பகவான் கடமைப்பட்டவர் என்பதால் விளையாடுபவனின் உதாரணம் இங்கு பொருந்தாது என ஒருவர் வாதிடக்கூடும். ஆனால் அது அப்படியல்ல. பரம விருப்பமாக இருப்பவர் பகவான் என்பதையும் அவர் எந்த சட்டத்திற்கும் கட்டுப்பட்டவர் அல்ல என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஒருவரது சொந்த செயல்களுக்கேற்ப அவருக்கு பலன்கள் அளிக்கப்படுகின்றன. ஆனால் சில சமயங்களில் பகவானின் விருப்பத்தால் அத்தகைய கர்ம பலன்கள் மாற்றப்படவும் கூடும். பகவானின் விருப்பத்தால் மட்டுமே இத்தகைய மாற்றத்தை செய்ய முடியும், மற்றவர்களால் அல்ல. எனவே இப்பதத்தில் மேற்கோள் காட்டப்படும் விளையாடுபவனின் உதாரணம் இங்கு பொருத்தமாகாததுதான். ஏனெனில் அவரது பரம விருப்பப்படி எதை வேண்டுமானாலும் செய்யும் முழு சுதந்திரம் அவருக்கு உண்டு. மேலும் அவர் பரிபூரணமானவர் என்பதால் அவரது எந்த செயல்களிலும் அல்லது பிரதிபலன்களிலும் எந்த தவறும் இருக்காது. ஒரு தூய பக்தர் சம்பந்தப்பட்டுள்ள விஷயத்தில் மட்டுமே கர்ம பலன்களில் இத்தகைய மாற்றங்களை பகவான் ஏற்படுத்துகிறார். தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்துள்ள ஒரு தூய பக்தரை எல்லா வகையான பாவ விளைவுகளிலிருந்தும் காப்பாற்றுவதாகவும் இதில் சந்தேகமில்லை என்று பகவான் பகவத்கீதையில் 9.30-31 உறுதி செய்கிறார். பகவானால் கர்ம பலன்கள் மாற்றப்பட்டதற்கு உலக சரித்திரத்தில் நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் உள்ளன. மற்றவர்களின் கர்ம பலன்களை பகவானால் மாற்ற முடியுமானால் அவரது சொந்த செயலுக்கு அல்லது பிரதிபலனுக்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்ல என்பது நிச்சயம். அவர் பூரணமானவரும் சட்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யதா கிரீடோபஸ்கரணாம் சம்யோகः விகமாவஹ இச்சயா கிரீடிதுஹு சய்யாதாம் ததைவேச்சேஷ்யா நிருணாம் என்பது மனிதர்களை குறிக்கிறது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு அனாலஜி எப்படி எடுத்துக்கலாம்னாக்கா, ஒரு அரசனானவன் நாட்டுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அரசரா அதனுடைய சொரூபமும் நான் என்பதை பகவான் விபூதி யோகத்துல சொல்லியிருக்கார் இல்லையா? அவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு அரசனானவன் சட்ட திட்டங்களை இயற்ற வல்லவன், ஆனால் அந்த சட்ட திட்டத்திற்கு உட்பட்டவன் அல்ல அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் பகவான் இந்த படைப்பை படைத்தார். ஆனால் அவர் நமக்கு இருக்கக்கூடிய இந்த கர்ம பலன்களுடைய விளைவுகள் அதே மாதிரி என்ன, அவர் பாத்தீங்கன்னாக்கா உடலும் ஆன்மாவும் நித்தியமானவர். நமக்கு தான் நித்தியமற்ற உடல். மீண்டும் அதாவது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சோ நாம செய்யக்கூடிய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு பலன்களை அவர் வாரி வழங்கின்றே இருப்பார்.
சோ இவ்வாறு இந்த காரியத்திற்கு இது, இந்த காரியத்திற்கு இது என்ற அந்த பலன்களை வந்து நற்காரியமாக இருந்தால் அதற்கேற்ற புண்ணிய பலனும், துர்க்காரியமாக இருந்தால் அதற்கேற்ற பாவ பலனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல நம்ம உயிர்வாழிகளுக்கு அவர் வந்து வழங்கிண்டே இருக்கார். ஆனா ஒரு தூய பக்தரை வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவான் ரட்சித்து கொண்டே இருப்பார். அவரை வந்து இந்த பிறவி கடலில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பாற்றப்படக்கூடிய அந்த நிலையில இருப்பார் ஆக்சுவலி. சோ இப்பொழுது நாம் குறிப்பிட்ட நிலை கடந்த காலத்தில் நாம் செய்த செயல்களுக்கேற்ப பகவானின் விருப்பப்படி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ நாம தற்போதைய சூழ்நிலை என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அது நம்மளுடைய பூர்வ கர்மங்களுடைய விளைவுகளை தான், பகவானுடைய விருப்பப்படிதான் நமக்கு அது கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த செயலுக்கு இந்த செயல் அப்படிங்கிறத வந்து, அதாவது நியூட்டன்ஸ் 3rd லா, இதை வந்து நம்ம என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் சின்ன வயசுல வந்து நியூட்டன்ஸ் 3rd லாவை வந்து, ஃபார் எவ்ரி ஆக்ஷன் there is an equal and opposite reaction. சோ நாம எந்த காரியம் ஒரு காரியத்தை நாம் எவ்வாறு செய்கின்றோமோ அதனுடைய ரிவர்ஸ் வந்து நமக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து சேரும். நல்ல விதத்தில் நாம் செய்யும் பொழுது அதற்கான நற்பலன்களையும் நாம் அடைவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதாவது பொறாமை இந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்களோட நாம செயல்பட்டால் அதனுடைய விளைவுகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். சோ பகவான் யாரையுமே தண்டிக்கிறது கிடையாது. we are only sowing. நாமே விதை விதைக்கின்றோம், நாமே அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்க்கின்றோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாமே அதை வந்து அறுவடையும் செய்கின்றோம். சோ இதுல வந்து பகவானை நாம சம்பந்தப்படுத்துவதற்கு எதுவுமே கிடையாது. ஆனா அதற்கான காலகட்டங்கள் அமையும் போது அது எல்லாமே நாம வந்து அனுபவித்தாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். பரமபுருஷர் எல்லா ஜீவராசிகள் இதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவாக இருக்கார். எறும்பிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் ஜீவாத்மா பிரம்மதேவருடைய ஹிருதயம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் குடிக்கொண்டிருக்கின்றார். எனவே நாம் வாழ்நாளில் நாம் செய்யும் செயல்களை பற்றி அனைத்தையும் அவர் அறிவார். ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த ஷீரோதாக்ஷி விஷ்ணு தான் நமக்கு 2 அக்கௌண்ட் எழுதுறதே. சோ இந்த உடலை விட்டு போகும் பொழுது அந்த சூக்ஷ்ம உடலும் அந்த ஆத்மாவோடு செல்லும் பொழுது அந்த கணக்கு வழக்குகள் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுதான் அனுப்புவார். சோ அப்பதான் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்மம் எங்கன்றது நமக்கு நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ அதாவது அந்த இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா நமக்கு ஜென்மமே இல்லைன்னு அர்த்தம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடலை ஸ்தூல உடல் போன பிறகு சூக்ஷ்ம உடலையும் நாம் இங்கேயே விட்டு செல்கின்றோம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரணமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்து பகவானுடைய திருநாட்டை சேர்கின்றோம் என்று பொருள். சோ ஒரு செல்வந்தனின் மகன் வந்து ஒருவர் வந்து ஏழையாகவும், ஒருவர் பணக்காரராகவும், ஒருவர் உடல் அங்கஹீனமாகவும், ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அழகாகவும், ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நெட்டையாகவும், ஒருவர் கருப்பாகவும், சோ இந்த மாதிரியான உருவங்கள், ஒவ்வொரு குறிப்பிட்ட விதமான கண், காது, மூக்கு எல்லாம் படைக்கப்படுவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்ம பலனும் சரி, அதோட சேர்ந்து நம்மளுடைய பெண்டிங் உணர்வுகள் என்பதை நாம முன்னாடியே பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அதே சூழ்நிலையை தான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகின்றது. சோ குழந்தை அங்கிருந்து அகற்றப்பட வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது, ஒரு ஃபேமிலியில ஒரு குழந்தை இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, அதனுடைய ஆயுள் காலம் அவ்வளவுதான் என்றும் பொழுது அங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா பிரிக்கப்படுகின்றது. இல்லை வேறு ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தை வளர வேண்டும் என்ற அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா அதற்கான ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்படுத்தி கொடுத்து விடுகின்றார் பகவான். சோ இதனால வந்து எதையுமே பகவானுடைய விருப்பப்படிதான் நடக்கின்றது அப்படிங்கிற அந்த இதை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பரம ஏழைகளில் பரமனின் விருப்பப்படிதான் அவர்கள் பிரிக்கப்பட்டு விடுகின்றனர். ஏழைகளின் விஷயத்திலும் இப்படிதான் நடக்கின்றது. சோ பகவானுக்கு எல்லாருமே ஒண்ணுதான். ஏழை, பணக்காரன், கூன், குருடு எல்லாருமே ஒண்ணுதான். பகவானுக்கு எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. ஆனா பக்தருக்கு மட்டுமே அவருடைய அனுகிரகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவர்களை வந்து ரட்சிக்கக்கூடிய அனுகிரகம் அவருக்கு நிறையவே இருக்கின்றது. சோ அதனால நாம் எப்பொழுதுமே சதா சர்வ காலம் பகவானுடைய பக்தனாக ஆவதற்கு நாம நம்மளை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நம் சொந்த செயல்களின் பிரதிபலன்களை அளிக்க பகவான் கடமைப்பட்டவர் என்பதால் விளையாடுபவனின் உதாரணம் இங்கே, அதாவது ஒரு சின்ன குழந்தை பொம்மையெல்லாம் எடுத்து போட்டுட்டு உட்காந்துட்டு அது எப்படி வேணாலும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து வச்சுக்கோ, அதை அடிக்கிட்டே வரும். சோ அதனுடைய விருப்பம் அதுதான். அதே மாதிரிதான் பகவான் இந்த பௌதீக உலகமும் சரி, ஆன்மீக உலகம் சரி படைத்தார். சோ ஆனா அவருடைய திருவிளையாடலால் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சம் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய கர்ம பலன் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த கர்மங்களின் விளைவுகளால் தான் ஒரு பர்டிகுலர் சூழ்நிலையை வந்து பகவான் நமக்கு வழங்குகிறார் அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்பலத்தில் பாத்தீங்கன்னாக்கா
அவரது பரம விருப்பப்படி எதை வேண்டுமானாலும் செய்யும் முழு சுதந்திரம் அவருக்கு உண்டு. ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம இவர் மிருகாரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அஜாமிலன், இவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நிறைய பாவ காரியங்கள் செய்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அவர்கள் அதை உணர்ந்து பிராயச்சித்தத்திற்கான அந்த மார்க்கத்தை அவர்கள் மேற்கொண்டதால் பகவானுடைய கருணையினால் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தூய பக்தராக கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். சோ பகவானுடைய கருணை யாருக்கு எவ்வாறு வழங்குவார் என்பது அவர் கையில தான் இருக்க ஒழிய நம்ம கேட்டு பெறவே முடியாது. சோ இட் இஸ் ஃப்ரீ வில். சோ இவர்களுக்கு சுதந்திரம் வழங்கணும்னு அவர் நினைச்சாருன்னா அவர் கொடுத்துருவார். சோ பூரண சரணாகதி ஒன்றுதான் நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு சரணாகதி என்பது அவருடைய பாதார விந்தங்கள் தான் அடைக்கலம் என்று நாம நம்மளை எடுத்துட்டு போக வேண்டும். அனைத்துமே அவருடைய பாதார விந்தங்கள் தான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த மன உணர்தல் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி பக்தி என்னும் அந்த பாவத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். பகவானால் கர்ம பலன்கள் மாற்றப்பட்டதற்கு உலக சரித்திரத்தில் நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் உள்ளன. எக்ஸாம்பிள் நானே இப்ப சொன்னது ஜகாய் மதாய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மிருகாரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஜாமிலன், இவங்க எல்லாருமே எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்றேன். சோ மற்றவர்களின் கர்ம பலன்களை பகவானால் மாற்ற முடியுமானால் அவரது சொந்த செயலுக்கும், அதாவது அடுத்தவர்களுடைய கர்ம பலனையே அவரால் மாற்றி அமைக்கக்கூடிய தகுதி இருக்கும் பொழுது அவர் இந்த கர்ம பலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதை நாம பூரணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. சோ 44 பதம், என் மன்யஸ்யே த்ருவம் லோகம் அத்ருவம் வானய சோபயம் சர்வதா நஹி சோஷ்யாஸ்தே ஸ்னேஹேஹாத் அன்யத்ர மோகஜாத். சோ மணிமேகலை மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் மன்யசே த்ருவம் லோகம் அத்ருவம் வானசோபயம் சர்வதா நஹி சோஷ்யாஸ் தேசே தேஹாத் அன்யத்ர மோகஜாத். யத் என்ற போதிலும், மன்யசே நீர் நினைக்கிறீர், துருவம் பரமசத்தியம், லோகம் நபர்கள், அத்ருவம் உண்மை இல்லாத, வா எதுவானாலும், நான் இல்லை என்றாலும், ச மேலும், உபயம் அல்லது இரண்டுமாக, சர்வதா எல்லா சூழ்நிலைகளிலும், நான் ஒருபோதும் இல்லை, ஹி நிச்சயமாக, சோச்சியா துக்கத்திற்கு காரணம், தே அவர்கள், ஸ்னேகாத் பாசத்தினால், அந்யத்ர அல்லது வேறொரு முறையில், மேகஸ்ஜாத் திகைப்பினால். மொழிபெயர்ப்பு. ராஜனே, ஆத்மா நித்தியமானதென்றோ அல்லது ஜட உடல் அழியக்கூடியதென்றோ அல்லது அனைத்தும் அருவ பிரம்மத்தில் உள்ளன என்றோ அல்லது அனைத்தும் ஜடம் மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் புரியாத செயற்கை என்றோ நீர் கருதினாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது பிரிவுணர்ச்சிக்கான காரணம் பொய்யான பாசமே என்று வேறில்லை. பொருளுரை. ஒவ்வொரு ஜீவனும் பரம ஜீவனில் ஒரு தனிப்பட்ட பகுதி என்பதும் அடக்கத்துடன் தொண்டு செய்வதே அவனது இயற்கையான நிலை என்பதுமே உயர்ந்த உண்மையாகும். ஜீவராசி ஒருவன் பந்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் அல்லது பூரண அறிவும் நித்திய தன்மையும் கொண்ட முக்தியடைந்த நிலையில் இருந்தாலும் அவன் நிரந்தரமாக பரமபுருஷரின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறான். ஆனால் உண்மையான அறிவில் அனுபவமற்றவர்கள் ஜீவராசியின் உண்மையான நிலையை பற்றி பல கற்பனையான கருத்துக்களை கூறுகின்றனர். எனினும் ஜீவராசி நித்தியமானவன் என்பதும் ஸ்க்ரோல் பண்ணிருக்கேமா, பஞ்சபூதங்களாலான அவனது உடல் அழியக்கூடியது என்றும், இந்த உடல்கள் அழியக்கூடியதாகும். எனவே உடல் அழியக்கூடிய தற்காலிகமானதும் என்பதும் எல்லா தத்துவவாதிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. நித்தியமான ஜீவராசி கர்ம விதிப்படி ஒரு உடலிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுகிறான். இந்த உடல்கள் அழியக்கூடியவையாகும். எனவே உடல் அழிவதாலோ அல்லது ஆத்மா வேறொரு உடலுக்கு மாறுவதாலோ வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஜீவாத்மா சிறைப்பட்ட வாழ்விலிருந்து விடுபடும் பொழுது அவன் பரபிரமனில் இரண்டர கலந்து விடுவதாக நம்புவர்களும் உள்ளனர். மேலும் ஆத்மாவின் இருப்பில் நம்பிக்கை கொள்ளாமல் தொட்டு உணரக்கூடிய பொருளை மட்டும் நம்பும் மற்றவர்களும் உள்ளனர். நம் அன்றாட அனுபவத்தில் ஜடப்பொருள் ஒரு உருவத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாறிக்கொண்டே இருப்பதை நாம் உணர்கிறோம். இத்தகைய மாற்றங்களால் நாம் வருத்தப்படுவது இல்லை. மேற்கூறிய எந்த விஷயத்திலும் உன்னதமான சக்தி தடுக்கப்பட முடியாததாக உள்ளது.
அதை கட்டுப்படுத்தக்கூடியவர் ஒருவரும் இல்லை. எனவே கவலைப்படுவதற்கு காரணம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பௌதிக உலகத்திலேயே நம்ம நிறைய மாற்றங்களை பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? டெய்லி பேசிஸ்லயே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் இவ்வாறு எந்த குணாதிசயத்தில் இருப்பவர்கள் அதே குணாதிசயத்தில் நாளை இருப்பார் என்பது எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பொருள், ஜட பொருளே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு ரூபத்துல நமக்கு தெரியக்கூடியது, இன்னைக்கு மரமாக இருக்குது, நாளைக்கு ஒரு வீட்டுல பர்னிச்சராக மாறக்கூடிய மாற்றத்திற்கு உட்பட்டதுதான் இந்த பிரபஞ்சம். சோ அப்படிப்பட்ட பௌதிக செயல்களிலே நம்ம அவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லும் பொழுது ஆன்மீகத்தை பற்றி நாம நினைக்கும் பொழுது அது இன்னும் ஜாஸ்தியா தானே இருக்கும். அதனுடைய இதுவே பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்றது இல்லையா? சோ நாம ஒண்ணுதான் தெரிஞ்சுக்கணும், நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த நித்திய பத்தர்களாக இருந்து ஞானிகளாக நாம கண்டிப்பாக நம்மள நாம எலிவேட் பண்ணிக்கணும். அதாவது அந்த மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி நாம் ஆன்மா, நான் இந்த உடல் அல்ல, இந்த ஸ்தூல உடல் இந்த பஞ்சபூதங்களால் ஆனது, அது அழியக்கூடியது, ஆத்மா என்றைக்குமே நித்தியமானது, இந்த சூக்ஷ்ம உடலை நாம எப்பொழுதுமே விடணும். அதாவது இந்த குணாதிசயங்களும் சரி, மனதும் சரி, அறிவும் சரி, இதையெல்லாம் பக்குவ நிலையில் நாம உபயோகப்படுத்தணும் என்ற அந்த மனப்பக்குவம் வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை நமக்கு வழிநடத்தி செல்கிறார். எதையுமே அவருடைய வழிநடத்துதலால் தான் நடக்கின்றது என்பதை நாம பூரணமாக உணர வேண்டும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லி இருக்கிறது. என் மன்யசே துருவம் லோகம் அத்ருவம் வா நா சோபயம் சர்வதா நாஹி சோஷ்யாஸ்தே ஸ்னேஹாத் அந்யத்ரஹ மோகஜாத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா நித்தியமானது என்றோ அல்லது ஜட உடல் அழியக்கூடியதென்றோ அல்லது அனைத்தும் அருவ பிரம்மத்தில் உள்ளன என்றோ, அதாவது தோன்றாத அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், தோன்றாத அருவத்தில் உள்ளதென்றோ அல்லது அனைத்தும் ஜடம் அல்லது ஆன்மீகமாகவற்றின் புரியாத சேர்க்கை என்றோ, அதாவது ஒருத்தருக்கு ஜடம் இது ஆன்மீகம் இது என்று அந்த வேறுபாட்டை காண முடியாத அந்த சூழ்நிலையில் இருப்பவர்கள், அதாவது அஞ்ஞானத்தில் உழந்திருப்பவர்கள். சோ எப்படி இது சேர்கின்றது, எப்படி இது பிரிகின்றது அப்படிங்கிற ஞானம் எல்லாம் எதுவுமே கிடையாது என்றோ நீர் கருதினாலும் எல்லா சூழ்நிலைகளையும் பாத்தீங்கன்னாக்கா நமது பிரிவு உணர்ச்சிக்கு காரணம் பொய்யான பாசமே என்று வேறில்லை. சோ இந்த பிரபஞ்சத்துல நாம பாத்தீங்கன்னாக்கா அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடிய வஸ்து எதுவுமே கிடையாது. ஆக்சுவலி ஒன்லி பாசம் பரிவு மட்டும்தான் நம்மளால காட்ட முடியுமே வழிய, அதுவும் அந்த ஜீவாத்மாவை நாம அந்த ரூபத்துல நினைத்துதான் அவர்களுக்கு நாம பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அன்பையும் கருணையும் வழங்க வேண்டுமே வழிய, உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன் வச்சு நாம எந்த ஒரு செயலுமே நாம செய்வது என்பது அது போலியானது அப்படிங்கறது நாம் இங்க தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இந்த ஜீவனுக்கு அழிவு கிடையாது. மீண்டும் அவன் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கத்தான் போகின்றான், வேறு ஒரு உடலை தரிக்கத்தான் போகின்றான், அல்லது மோட்சமடைந்து பகவானுடைய திருநாட்டை அவன் சேருகின்றான். இந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜீவனும் பரமஜீவனின் ஒரு தனிப்பட்ட பகுதி, பின்ன பகுதி தான். நாம அடக்கத்துடன் தொண்டு செய்வதே நம்மளுடைய முதலான கடமை. பகவானுக்கு தொண்டு செய்வது என்பதே நம்மளுடைய பிரைமரி டியூட்டி. ஆனா அந்த டியூட்டியே நாம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிந்து கொள்வதில்லை, அதை நாம் இம்ப்ளிமெண்டேஷனும் செய்யறது கிடையாது. சோ ஜீவராசி ஒருவன் பந்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் அல்லது பூரண அறிவும் நித்திய தன்மையும் கொண்ட முக்தி அடைந்த எதர் கண்டிஷன்ட் ஆர் லிபரேட்டட் எந்த பொசிஷன் இருந்தாலுமே அவன் நிரந்தரமாக பரமபுருஷன் கட்டுப்பாட்டிலே இருக்கின்றான். நாம் எப்பொழுதுமே we are under the control of him irrespective of the status. நம்ம விடுதலை அடைந்த ஆத்மாவாகவும் இருக்கலாம், இல்லை பாத்தீங்கன்னாக்க பந்தப்பட்ட ஆத்மாவா அந்த சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் சதா சர்வகாலமும் பகவானுடைய கட்டுப்பாட்டில் தான் நாம் இருக்கின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையான அறிவில் அனுபவமற்றவர்கள் ஜீவராசின் உண்மையான நிலை பற்றி பல கற்பனை கருத்துக்கள் கூறுகின்றனர். அதாவது இந்த உடல் நித்தியம், இந்த உடலால தான் நம்ம ஐடென்டிபிகேஷன் பண்றோம், சோ ஆத்ம ஞானத்தையே இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே எல்லாருக்குமே ஆத்ம ஞானம் பற்றி தெரியாது இல்லையா? நாம கூட இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்ம ரூபத்தை பற்றி ஏதோ ஒரு வரி தெரிந்திருக்கலாம். ஆத்மா என்றால் என்ன என்றது நமக்கு தெரியாது, இந்த உடல் எதனால் ஆனது என்று தெரியாது, இந்த சூக்ஷ்ம உடல் எப்படிப்பட்டது என்று தெரியாது. ஆத்மா உடல் அப்படின்னு மட்டும் ஏதாவது ஒரு 2 என்டிட்டி இருக்குன்னு தெரியுமே ஒழிய
அதனுடைய முழு விவரமே நமக்கு தெரியாது. ஆனா பகவத்கீதையை வாசிக்கும் பொழுது இந்த ஸ்தூல உடல் எதனாலானது, இந்த சூக்ஷ்ம உடல் எதனாலானது, இந்த ஆத்மா என்ன செய்கின்றது, ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படிங்கறது எல்லாமே செகண்ட் அத்தியாயத்துல ரொம்ப அற்புதமாக நாம வாசிக்கின்றோம் இல்லையா? சோ பஞ்சபூதங்களாலான இந்த உடல் எப்பொழுதுமே அழியக்கூடியது, தற்காலிகமானது என்பதை தத்துவாதிகாலையும் அதை பிலாசபிக்கல் பீப்புளாலையும் பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. நித்தியமான ஜீவராசி கர்ம விதிப்படி ஓரிடலிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுகின்றார் இல்லையா? சோ இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்கக்கூடிய தன்மை நம்ம கர்ம விதிகளின்படிதான் நடக்கின்றது என்பதை பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜீவராசிக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தேவை. இந்த உடல்கள் அழியக்கூடியவை என்றும், எனவே உடல் அழிவதாலோ ஆத்மா வேறு உடலுக்கு மாறுவதாலோ வருத்தப்படுவதற்கு இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. ஏனென்றால் ஆன்மா எப்பொழுதுமே அழிவற்றது. சோ அதனுடைய ஸ்டேட்டஸ் மட்டும்தான் மாறும். ஒண்ணு கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கும், இல்லை என்றால் விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருக்கும். இந்த 2 நிலைகள்ல ஏதோ ஒரு நிலை பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மா எப்பொழுதுமே அதாவது பாத்தீங்கன்னா அந்த நிலையில்தான் இருக்கும். ஜீவாத்மா இந்த பிரபஞ்சத்துல வரும் பொழுது அதாவது சிறைப்பட்ட வாழ்விலிருந்து விடுபடும் பொழுது, அதாவது பாத்தீங்கன்னா விடுதலை அடையும் பொழுது பரபிரம்மனில் இது தோன்றாத அருவத்தையே பாத்தீங்கன்னாக்கா பகவானை அந்த ரூபத்தில் சேவிப்பவர்கள் அந்த பிரம்ம ஜோதியில் கலப்பதற்கான அந்த இதை பத்தி தான் இங்கே சொல்லப்படுகின்றது. 2 கலந்து விடுவதாக நம்புபவர்களும் உள்ளனர். இது தோன்றாத அருவம். சோ மேலும் ஆத்மாவின் இருப்பில் நம்பிக்கை கொள்ளாமல், அதாவது நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ், அக்கௌண்ட் பேலன்ஸ், தொட்டு உணரக்கூடிய பொருள்களை மட்டுமே, அதாவது பிசிக்கலி நாம இந்த கண்ணால, அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம், அந்த இதுதான் பிசிக், அதாவது நம்ம எல்லாருமே டைரக்டா பார்க்கணும், டைரக்டா செய்யணும், அது மட்டுமே நம்பக்கூடியவர்கள். அப்படின்னா ஞானம் என்பதே இருக்காதவர்களுக்கு, அப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்பும் மற்றவர்களும் உண்டலர். அந்த மாதிரியான ஜீவன்களும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு என்பதை சொல்லப்படுகின்றது. நாம் அன்றாட அனுபவத்தில் ஜடப்பொருள் ஒரு உருவத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாறிக்கொண்டிருப்பதை நாம் உணர்கின்றோம் இல்லையா? சோ இன்னைக்கு செடியா வைக்கிறது நாளைக்கு மரமாக மாறுகின்றது. சோ அந்த ஒரு சூழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாளைக்கு அப்படி இருக்கும்னு நம்ம நினைக்க முடியாது. இந்த ஜட உலகத்திலே இவ்வளவு மாற்றங்கள் இருக்கும் பொழுது அந்த ஆன்மீகத்துல நாம முன்னேறி செல்லக்கூடியதுல எவ்வளவு மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க கவலைப்படுவதற்கான செயல் எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணும். 45 ஸ்லோகம். சோ இவ்வளவையும் எதுக்காக நாரதர் சொல்கின்றார்? சோ பெரியப்பா, சிற்றப்பா மற்றும் பெரியண்ணை இந்த அரண்மனை விட்டு வெளியேறது பற்றி நீ வருத்தப்பட தேவையில்லை என்பதற்காக இவ்வளவு விளக்கங்களை நாரத மகரிஷி யுதிஷ்ட மகாராஜாக்கு கொடுக்கிறார். தஸ்மாஜ் ஜஹிஹி அங்க வைக்வல்யம் அஞ்ஞான கிருதம் ஆத்மனஹ கதம் தூ அநாதாக கிருபான் வர்தேரமஸ்தே மாம் வினாக. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க வாசி. இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா இருக்கேன். வாசிங்க. தஸ்மாத் ஜாங்க வைகலவ்யம் அஜ்ஞான கிருதமாத்மனஹ கதம் த்வநாதா கிருபணா வர்த்தேரம் ஸ்தேச்ச மாம் வினா. தஸ்மாத் எனவே, ஜஹி கைவிடுவீராக, அங்க ராஜனே, வைக்கல்யம் மனவேற்றுமை, அக்ஞான அறியாமை, கிருதம் காரணத்தால், ஆத்மனக உமது, கதம் எப்படி, தூ ஆனால், அநாதா அநாதையாக, கிருபணக பரிதாபகரமான ஜீவன்கள், வர்த்தேரன் உயிர் வாழ முடியும், தே அவர்கள், ச மேலும், மாம் நான், வினா இல்லாமல், மொழிபெயர்ப்பு. எனவே ஆத்மாவை அறியாததால் ஏற்பட்ட மனக்கவலையை விடும் தீனமான அநாதைகளாகிவிட்ட அவர்கள் இப்பொழுது உமது துணையின்றி எப்படி வாழப் போகிறார்கள் என்று நீர் நினைக்கிறீர்? பொருளுரை. நமது உறவினர்களும் நண்பர்களும் உதவியற்றவர்களாகவும் தீனர்களாகவும் உள்ளனர் என்று நாம் நினைப்போமானால் அதற்கு அறியாமையே காரணம். ஒவ்வொரு ஜீவனும் உலகில் பெற்றுள்ள நிலைக்கேற்ப பரமபுருஷரின் ஆணைப்படி எல்லா பாதுகாப்பையும்
பெற அனுமதிக்கப்படுகின்றனர். பகவான் பூத பிரித் எல்லா ஜீவன்களையும் காத்து ரட்சிப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவன் தன் கடமைகளை மட்டுமே நிறைவேற்ற வேண்டும், ஏனெனில் பகவானால் மட்டுமே வேறு எவருக்கும் பாதுகாப்பு அளிக்க இயலும். பின்வரும் பதங்களில் இது இன்னும் தெளிவாக விளக்கப்படும். ஹரே கிருஷ்ணா. எஸ், அதாவது நாம் எப்பவுமே வந்து மனசுல ஒரு சஞ்சலம், அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் நம்ம பிள்ளைகளையே எடுத்துக்கலாம். ஸோ அவர்களுடைய வழி நடத்துதல், அவங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான டைரக்ஷன்ல போகும்பொழுது நாம வந்து எந்த ப்ராப்ளம் சந்தோஷிக்கின்றோம். அதே வந்து ஒரு தவறுதான ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர்கள் தள்ளப்படும் பொழுது நாம ரொம்பவுமே வருத்தப்படுகின்றோம். ஆனா உண்மையிலே நாம எதையுமே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம அவர்களுக்கு நல் பாதையை தான் நாம வந்து சொல்லணும். அது சொல்லக்கூடியது கடமை நமக்கு. ஆனா அவர்கள் அதை வந்து ஏற்று நடத்தி செல்ல வேண்டியது அவர்களுடைய கடமையாகின்றது. ஸோ அந்த கர்மங்கள்ல அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா டீவியேஷன் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதற்கான பலன்களை அவர்கள் வந்து அனுபவிக்கிறார். ஸோ சில சமயத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி மேக்ஸ் த பர்சன் டு பிகம் பர்ஃபெக்ட். ஸோ அதாவது நெருப்பு சுடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைக்கு சொல்லும் பொழுது அதை போய் தொட்டு பார்த்த பிறகுதான் அது சுடுறதுன்றதை வந்து அந்த குழந்தை வந்து புரிந்து கொள்கிறது. சில குழந்தைகள் சொன்னா அம்மா சுடுன்னு அம்மா சொன்னா அதை நம்ம வந்து கண்டிப்பா தொடக்கூடாது அப்படிங்கிற அந்த மனசு இருக்கும். சில குழந்தைகளுக்கு அதை தொட்டுதான் பார்ப்போமே அப்படின்ற போய் அந்த தொடக்கூடிய அந்த தன்மையும் உண்டு. ஸோ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான அதாவது கர்மங்களை அவன் வந்து செய்கின்றான். அதற்கேற்ற பலன்களையும் பாத்தீங்கன்னாக்கா அவன் அனுபவிக்கின்றான். அதனால நாம யாரை பத்தியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயோ அவனை எப்படி யாரு காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற அந்த யோசனையே நமக்கு தேவையே கிடையாது. ஸோ நம்மளால முடிஞ்ச சகாயத்தை நாம செய்வோம், மீதி எல்லாமே பகவான் பார்த்துப்பார். ஏனென்றால் அனைத்து உயிர்வாழிகளுடைய ரட்சணை அவருடைய பாதுகாப்பில் தான் இருக்கின்றது என்பதை இந்த ஸ்லோகத்தின் மூலமாக ரொம்ப அற்புதமாக விளக்கப்படுகின்றது. தஸ்மா ஜஹி அங்க வைக்லவ்யம் அஞ்ஞான கிருதம் ஆத்மனஹ கதம் தூ அநாதாக கிருபான வர்தேரம்ஸ்ததே ச மாம் வினாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனவே ஆத்மாவை அறியாததால் ஏற்பட்ட மனக்கவலையை விடும். சோ நீ எல்லாருமே ஆத்ம ரூபத்துல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் நாரத மகரிஷி வந்து யுதிஷ்டரனுக்கு வழங்குகிறார். ஸ்தீனமான அனாதைகளாகிவிட்ட அவர்கள் இப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மூன்று பேருமே வீட்டை விட்டு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு ரட்சணை என்பது கிடையாது. யாரால? அவருடைய சொந்த உறவினரால பிசிக்கல் ரட்சணை. ஆனா அவர்கள் ஆல்ரெடி பகவானுடைய அந்த ரட்சணையில இருக்காங்க அப்படிங்கறத வந்து நீ புரிந்து கொள் என்று இங்கே சொல்லப்படுகின்றது. இப்பொழுது உமது துணையின்றி எப்படி வாழ்வார்கள் என்று நீ நினைக்கிறீர்கள், அவ்வாறு நினைப்பது தவறு. சோ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் படி அளந்துதான் வச்சிருக்கார் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜென்ரலான ஒரு ஸ்லாங்ல நம்ம பேசதான் செய்கின்றோம் இல்லையா? அது கரெக்ட். சோ ஏன்னா அவரவர்களுக்கான என்ன நியதிகளும் சரி, அவரவர்களுக்கான வாழ்க்கை முறைகளும் சரி பகவானுடைய வழி நடத்துதல்ல தான் நடந்துருக்கு அப்படிங்கறது வந்து நாம வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம அற்புதமாக புரிந்து கொள்ள வேண்டும். நமது உறவினர்களும் நண்பர்களும் உதவியற்றவர்களாகவும் தீனர்களாகவும் உள்ளனர் என்று நாம் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைப்போம்னா அது ரொம்பவுமே அது நம்மளுடைய அறியாமை என்பதை நாம வந்து புரிந்து கொள்ளணும். when a person is exposed to ignorance அதற்கான அதிலிருந்து வெளியே வரதுக்கான மார்க்கத்தை வந்து அவன் வந்து கண்டிப்பாக தேடுகின்றான். சோ அப்பொழுது அங்கே அவன் முயற்சி என்பதை அவன் செய்துதான் ஆக வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்யாவிடில் அவன் கீழே தள்ளப்படுகின்றான். முயற்சி செய்யப்படக்கூடிய அத்தகைய ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா அதை வென்று அதிலிருந்து வெளியே மீண்டு வருவதற்கான மார்க்கத்திற்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட மார்க்கமும் பகவான் தான் கொடுக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி என்பது மிகவும் தேவை. The endurance is very very important actually. We need to endure it actually. So எதையுமே நம்ம முயற்சி இல்லாம வந்து நாம வந்து காலம் தாழ்த்தக்கூடாது, சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. சோ அவ்வாறு இருந்தோம்னா நாம வந்து இன்னும் அறியாமையிலே கீழே தள்ளப்படுகின்றோம். ஒவ்வொரு ஜீவனும் உலகில் பெற்றுள்ள நிலைக்கேற்ப பரமபுருஷரின் ஆணைப்படி எல்லா பாதுகாப்பையும் பெற அனுமதிக்கப்படுகின்றனர். So everyone has the right to take the shelter of the Lord. ஆனா அதை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்து அந்த ஜீவாத்மாவுக்கு உள்ளுக்குள்ள இருந்து வரணும். வந்தாதான் எஸ் நமக்கு இங்கே ஒரு நிலை ஒருத்தர் இருட்டறையில இருக்காங்க, அவங்களுக்கு வெளிச்சமே தெரியாது, கண் எது காது எது கை எதுன்றதெல்லாம் தெரியாது. ஆனா அவனுக்கு வெளிச்சத்தை பத்தி நம்ம சொல்லணும்னாக்கா இந்த இருட்டு அறையை விட்டுட்டு நீ வந்து வெளியே வந்து சூரியனுக்கு கீழே வந்து நின்னாதான், அட்லீஸ்ட் ஒரு வெளிச்சத்தினுடைய அதாவது பிரகாசிக்கக்கூடிய ஒரு பொருள் கீழே நின்னாதான் வந்து உனக்கு அதனுடைய
அதனுடைய மகிமை தெரியும் என்றது வந்து உணர்த்தணும். சோ அவ்வாறு சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அந்த ஜீவராசிக்கு இருந்தால் கண்டிப்பாக வந்து செயல்படுகின்றான். சோ அந்த செயல்படக்கூடிய தன்மையே பகவான் தான் கொடுக்கிறார் உள்ள இருந்து. எஸ், பட் அதை வந்து வில் எடுத்துக்கிட்டு செய்யணும்ன்ற அந்த பக்குவம் வந்து அந்த ஜீவராசிக்கு வேண்டும். சோ அவ்வாறு அந்த முயற்சி இல்லாம போனால் கண்டிப்பாக மீண்டும் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளேதான் இறங்கிப்பான். சோ எவ்ரி ஒன் ஹாஸ் த ரைட் டு டேக் த ஷெல்டர் ஆஃப் த லார்ட், பட் த வில் ஷுட் கம் ஃப்ரம் த ஆத்மா. சோ அது அந்த நிழலை நாம ஏற்றுக்கொள்ளணும், அந்த நிழல்ல போய் நம்ம தங்கணும் அப்படிங்கிற அந்த மனசுல இருந்து வரக்கூடிய அந்த பிரபாவத்தை வந்து ஒவ்வொரு ஜீவராசியுக்குள்ள இருந்து வரணும். அப்பொழுது பகவான் அதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ரூவல் வந்து கொடுக்கிறார். நம்ம அந்த இதுவே மனசுல அந்த எண்ணமே வராதப்போ கண்டிப்பாக நாம இன்னும் சதா சர்வ காலமும் அந்த அஜ்ஞானத்துல தான் நாம உழன்று இருக்கணும்ன்றத வந்து நாம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சோ 46th ஸ்லோகம். கால கர்ம குணாதீனோ தேஹோ அயம் பாஞ்ச பௌதீக கதம் அன்யாம்ஸ்து கோபோ ஏத் சர்வ கிருதோஸ்யதா பரம். எஸ், விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கால கர்ம குணாதீனோ தேகோயம் பாஞ்ச பௌதீக கதம் அன்யாம்சு கோப ஏத் சர்ப கிரஸ்தோ யதா பரம். ஹரே கிருஷ்ணா. கால நித்திய காலம், கர்ம செயல், குண இயற்கை குணங்கள், அதீன கட்டுப்பாட்டின் கீழ், தேக பௌதீக உடல் மற்றும் மனம், அயம் இந்த, பாஞ்ச பௌதீக பஞ்ச பூதங்களால் ஆன, கதம் எப்படி, அஞ்ஞான் பிறருக்கு, து ஆனால், கோபா ஏத் பாதுகாப்பு அளிக்க முடியும், சர்வ கிரஸ்த பாம்பால் கடிக்கப்பட்டவன், யதா அவ்வாறே, பரம் மற்றவர்களை மொழிபெயர்ப்பு. பஞ்ச பூதங்களாலான ஸ்தூலமான இந்த உடல் காலம், கர்மா மற்றும் ஜட இயற்கை குணங்கள் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே ஏற்கனவே பாம்பின் வாய்க்குள் அகப்பட்டு கொண்டுள்ள இதனால் எப்படி பிறரை காப்பாற்ற இயலும்? பொருளுரை. அரசியல், பொருளாதார சமூக மற்றும் பண்பாட்டு விளம்பரங்களின் மூலமாக சுதந்திரத்தை பெற முயலும். உலக ஸ்தாபனங்களால் யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது. ஏனெனில் அவை உயர் சக்தியின் கட்டுப்பாட்டில் உள்ளன. பந்தப்பட்ட ஜீவன் ஜட இயற்கையின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறான். சத்வம், ரஜஸ், தமஸ் எனும் 3 ஜட இயற்கை குணங்கள் உள்ளன. சத்துவ குணத்தில் நிலை பெற்று இருந்தால்தான் ஒருவரால் பொருட்களை உள்ளபடி காண முடியும். ரஜோ மற்றும் தமோ குணங்களில் உள்ளவர்களால் பொருட்களை கூட உள்ளபடி காண முடியாது. எனவே இவர்களால் சரியான பாதையில் தங்களது செயல்களை அமைத்துக் கொள்ள முடியாது. சத்துவ குணத்தில் உள்ளவனால் மட்டுமே ஓரளவிற்கு முயற்சி செய்ய முடியும். பெரும்பான்மையினர் ரஜோ மற்றும் தமோ குணங்கள் இருப்பதால் அவர்களது திட்டங்களும் ஏற்பாடுகளும் யாருக்கும் நன்மை பயப்பதாக இருக்காது. இயற்கை குணங்களுக்கும் மேலே இருப்பது நித்திய காலம். இந்த ஜட உலகில் உள்ள அனைத்தின் வடிவங்களையும் உருமாற்றி விடுவதால் காலன் என்று அழைக்கப்படுகிறது. தற்காலிகமாக நன்மை பயக்கக்கூடிய ஒன்றை நம்மால் செய்ய முடிந்தாலும் காலம் அதை நாளடைவில் தோல்வி அடைய செய்கிறது. கால சர்ப்பம் அல்லது நல்ல பாம்பின் கடி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியதாகும். எனவே கால சர்ப்பத்துடன் ஒப்பிடப்படும் இந்த நித்திய காலத்தை விலக்கிக் கொள்வதுதான் நாம் செய்ய தகுந்த ஒரே செயலாகும். நல்ல பாம்பின் கடியிலிருந்து ஒருவரையும் காப்பாற்ற முடியாது. நல்ல பாம்பை போன்ற காலம் அல்லது இயற்கை குணங்களின் பிடியிலிருந்து வெளியேறுவதற்கு பகவத்கீதை 14.26 சிபாரிசு செய்யும் பக்தி யோகமே சிறந்த பரிகாரமாகும். பக்தி யோகத்தை உலகம் முழுவதிலும் பரப்புவதில் அனைவரையும் ஈடுபடுத்துவதுதான் மிகச்சிறந்த நன்மை தரும் செயலாகும். ஏனெனில் அது ஒன்றுதான் மக்களை கால கர்ம குணம் எனப்படும் மாயை அல்லது ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டிலிருந்து மக்களை காப்பாற்ற கூடியதாகும். பகவத்கீதை 14.26 இதை உறுதி செய்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ கால கர்ம குணாதீனோ தேஹோ அயம் பாஞ்ச பௌதீக கதம் அன்யாம்ஸ்து கோபாயேத் சர்வ கிருதோஸ்தோ யதாபரம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களாலானது இந்த ஸ்தூல உடல் இல்லையா?
காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம், அது நித்தியமானது. கர்மம் ஒன்று நம்ம டைனமிக், நாம செய்யக்கூடியது. சோ இந்த பௌதிக இயற்கைக்கு கட்டுப்பட்டது. அதுவும் நாம் எவ்வாறு செய்கின்றோம்? 3 குணங்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய கர்மங்களை நாம அமைத்துக் கொள்கின்றோம். ஜட இயற்கை குணங்கள் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. எனவே ஏற்கனவே நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பாம்பின் வாயில் அகப்பட்டவர்கள் போலதான் இல்லையா? இந்த மிருத்யுலோகத்துல நம்ம பிறவி எடுத்ததே பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள எந்த தருணமும் எப்படி வேண்டாமானாலும் அமையும். அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் நாம இருக்கோம். அது எவ்வாறு வந்து அந்த ஓமையை வந்து ஒப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால், பாம்பின் வாயில் அகப்பட்டதை போல வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ நாம் எல்லாருமே ஒரு பாம்பு வாயில சிக்கிண்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான். நம்மள போய் எப்படி காப்பாற்றி கொள்ள முடியும்? ஒன்லி பக்தி மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். அதுல இருந்து வெளியே வரணும்னா நமக்கு பக்தி ஒண்ணுதான் இருக்கணும். சோ அரசியல், பொருளாதாரம் எல்லா முன்னேற்றங்களுமே இந்த ஒவ்வொரு நாட்டிலுமே இது செய்யக்கூடிய செயல்கள் தான். இதெல்லாமே ஹையர் லெவல் மேனேஜ்மெண்ட். ஆனா ஒரு உயிர் வாழியினுடைய சொந்த கர்ம பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவன் செய்யக்கூடிய எந்த காலகட்டங்கள்ல அவன் எவ்வாறு அவனுடைய கர்மங்களை அவன் அமைத்துக் கொள்கின்றான், எந்த குணாதிசயத்தின் அடிப்படையில் அவன் செயல்படுகின்றான், எவ்வாறு அதை பந்தப்படுகின்றான், எவ்வாறு அவன் விடுதலை அடைகின்றான், இதை பொறுத்துதான் நாம் அவனுடைய அடுத்த வாழ்க்கையும் சரி, அவனுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்தையே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்ணயிக்க முடியும். சோ உள்ளது உள்ளபடி காண முடியும். தமோ குணத்தில் உள்ள பொருட்களை கூட காண முடியாது ஆக்சுவலி. சோ ஒன்லி சத்துவ குணத்துல மட்டும்தான் நம்மளால உள்ளது காண முடியும். ரஜஸ் மற்றும் தமஸ்ல வந்து கண்டிப்பாக நமக்கு அஜ்ஞானம் என்பது இருக்கும். ரஜஸ்ல கம்மி, ஆனா தாம்சிக்ல வந்து ஃபுல் அறியாமை தான். அவங்களுக்கு நம்ம எவ்வளவு சொன்னாலுமே அவங்களுக்கு புரியவே புரியாது. நாம ஒரு விதத்துல சொன்னா அவங்க ஒரு விதத்துல புரிந்து கொள்வார்கள். எனவே இவர்களால் சரியான பாதையில் தங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளவே முடியாது. சத்துவ குணத்தில் உள்ளவனால் மட்டுமே ஓரளவுக்கு முயற்சி செய்ய முடியும். அதாவது என்டியூரன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ முயற்சி என்பது அவங்களால் மட்டும்தான். ஏன்னா அது எதிர் நீச்சல் போட்டு வென்று வெளியில வரணும். அந்த வைராக்கியம், சோ வைஷ்ணவனுக்கு பாத்தீங்கன்னாக்க வைராகியம் என்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. சோ ஏன்னா அந்த திடமான நம்பிக்கை, முயற்சி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்தில் இருப்பவர்களால் மட்டுமே செய்ய முடியும். பெரும்பாலும் ரஜோ மற்றும் தமோ குணம் இருப்பதால் அவர்களது திட்டங்களும் ஏற்பாலும் யாருக்கும் நன்மை பயப்பதாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள் பாத்தீங்கன்னா சில சமயங்கள் அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா தீங்கு விளைவிக்கக்கூடியதாக, இறுதியில் வீழ்ச்சி அடையக்கூடிய தன்மைக்கு வந்து எடுத்து வந்து விடுகின்றது. இயற்கை குணங்களுக்கு மேலே இருப்பது நித்திய காலம். சோ காலத்துக்கேற்றவாறு நம்மளுடைய கடமைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா மடைமாற்றி கொண்டு செல்ல வேண்டும். எவ்வாறு அதை செயல்படுத்த வேண்டும் என்பதை ஒரே ஸ்திரமாக இன்னைக்கு நம்ம இது செய்யறோம்னா இதே மாதிரிதான் 20 ஆண்டு கழிச்சும் இதே தான் செய்யணும்னு நினைக்க கூடாது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த செயலை எவ்வாறு மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அந்த காலத்தினுடைய கட்டாயத்துக்கு ஏற்றவாறு நாம வந்து மாற வேண்டும். சோ மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான் இந்த பிரபஞ்சம் என்பதை நாம தெரிந்து கொள்ளும். நாட் ஓன்லி பௌதீக முறையில், ஆன்மீகத்திலும் அதே மாதிரிதான். சுச்சுவேஷன் ஏற்றவாறு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கலியுகத்துல வந்து சங்கீர்த்தன மூமெண்ட், சத்தியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 1000 ஆண்டுகள் தவம் இருந்தார்கள். திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ரூப வழிபாடு, இது எல்லாமே இது துவாபர யுகத்துல வந்து ரூப வழிபாடு இருந்தது. தேதா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் செய்து பகவானுக்கு அர்ப்பித்தார்கள். சோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பௌதிகமும் சரி, பௌதிகம் எப்பொழுதுமே சேஞ்ச் ஆயிட்டு தான் இருக்கும். ஆனா ஆன்மீகத்திற்கு ஆன அந்த முறைப்பாடுகள் எல்லாமே நாம தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நாம செயல்பட வேண்டும். சோ நான் இல்ல சங்கீர்த்தனமும் மட்டும் தான் செய்வேன்னு சொல்லிட்டு சத்தியுகத்துல வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா அது பலிதம் கிடையாது. சத்தியுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சூழ்நிலையே வேறு. 10,000 ஆண்டுகள், 10,000 20,000 ஆண்டுகள் வாழக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கும். கன்ஃபார்மா நாம வந்து பகவானிடத்தில் போகக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு, ஆனா அதுக்காக தான் நம்ம வந்து தவங்கள் புரியணும்ன்றதும் தெரியும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த அசுரர்களோட வந்து அவர்களுக்குன்னு தனியான ஒரு உலகம் எல்லாம் இருந்ததெல்லாம் அந்த காலத்துல நம்ம பார்த்திருக்கோம். சோ அசுரர்களும் தேவர்களும் சதா சர்வகாலம் சண்டை போடுவதும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்ப வந்து நம்ம மனசுக்குள்ளேயேதான் அசுரன் இருக்கின்றான். அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளதான் தேவனும் இருக்கின்றான். சோ நாம தேவ குணத்தோட நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்பாடுகள் செய்தோம் என்றால் அது நமக்கு நன்மை பயக்கின்றது. அசுர புத்தியோடு நம்ம செயல்பட்டோம்னாக்கா அதனுடைய விளைவுகள் எல்லாம் நாம தான் சந்திக்கணும். சோ இதை ஒண்ணு மட்டும் நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ எந்த பாம்பு கடியா இருந்தாலுமே சரி, நாம அதுல இருந்து வெளியே படணும்னாக்கா பக்தி யோகம் தான். அதாவது இந்த பிரபஞ்சம் என்னும் இந்த லோகத்துல இருக்கக்கூடிய
அந்த விளைவுகள்ல இருந்து நம்ம வெளியே வரணும்னா பக்தி யோகம். அதுக்குதான் அந்த ஓமையை கொடுத்திருக்காங்க. பாம்பின் வாயில் நாம சிக்கி கொண்டால் எவ்வாறு இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த லோகத்துல நாம சிக்கிண்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து. சோ கால கர்ம குணம் எனப்படும் மாயை அல்லது ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டில் மக்களை காப்பாற்றக்கூடியதாகும். பகவத்கீதையிலிருந்து இது வந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். சோ இது பெருசா இருக்கு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் 47 வந்து. ஸோ ஏன்னா 7 ஆயிடுத்து. வில் ஸ்டாப் ஹியர் ஒன்லி.